ஒருத்தர் கொட்டாவி விட்டால் அதை பார்த்தாலே நமக்கும் ஏங்க கொட்டாவி வருது? இது ரொம்ப காமன் தான். ஆனால் இதில் கொஞ்சமாக சயின்ஸ் ரீசன் இருக்குது. என்னென்னு தெரிஞ்சுப்போமா? நம்ம பிரெயினில் மிரர் நியூரான்ஸ்னு ஒரு செல்ஸ் இருக்குது. இந்த நியூரான்ஸ் வேறு யாராவது பண்ணுற ஆக்ஷனை காப்பி பண்ண ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கும் போல். அதனால தான் யாராவது கொட்டாவி விட்டாலும் நம்ம பிரெயின் அதை பார்த்துட்டு நான் பண்ணலாமான்னு திங்க் பண்ணிக்கிட்டே இருக்கும் போல். அது மட்டும் இல்லை, கொட்டாவி பிரெயினில் இருக்க டெம்பரேச்சரை கூல் பண்ணவும் ஹெல்ப் பண்ணும். அதனால தான் கொட்டாவி பார்த்தா கொட்டாவி வருது. இது இன்ஃபெக்ஷன் இல்லை, பிரெயினுக்கும் கொட்டாவிக்கும் இருக்க கனெக்ஷன்.